ரூபாய் நோட்டு, ரயிலின் கூரையில் ஓட்டை, கொள்ளை இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐஓபி வங்கிக்கு சொந்தமான பல கோடி ரூபாயை பழைய நோட்டுகள் 228 பெட்டிகளில் எடுத்து வரப்பட்டது. அப்போது ரயிலின் கூரையில் பெரிய சைஸ் ஓட்டையை போட்டு அதனுள் நுழைந்த ஆசாமிகள் அத்தனை பெட்டிகளையும் அலேக்காக தூக்கி சென்றனர். அந்த பணத்தின் மதிப்பு ரூபாய் 5.75 கோடி என கூறப்பட்டது. தொகையோ பெரிது, பெட்டிகளோ நிறைய, இடமோ பரபரப்பான எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த கொள்ளை எப்படி, எப்போது, யாரால், எங்கே தொடங்கி நடைபெற்றது என்பதை யோசிக்கவே முடிக்க போலீசார் ரொம்பவே திண்டாடினர். சாதாரண கொள்ளை என நினைத்து முதலில் ரயில்வே போலீசார் தான் இதை விசாரிக்க வந்தனர். ஆனால் நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது விபரீதம் புரிந்தது. 2 வருடம் கழித்து விசாரணை அடுத்து சிபிசிஐடி போலீசார் இதனை கையில் எடுத்தனர். ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கேமரா முதற்கொண்டு வந்தவர் போனவர், பார்சல் ஊழியர்கள், பெட்டி தூக்கும் போர்ட்டர்கள் வரை விசாரித்து விட்டார்கள். எதுவுமே பிடிபடவில்லை. ஆனால் 2 வருடம் கழித்து இந்த கொள்ளையில் இறங்கியவர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ரயில் கொள்ளை விவகாரத்தில் சிபிசிஐடிக்கு பக்கபலமாக இருந்து உதவியது நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம்தான். எப்படி தெரியுமா? ஏற்கனவே இந்த விவகாரத்தில் கொள்ளையர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வந்த சிபிசிஐடி மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் உதவி கோரியது. அதை ஏற்றுதான் நாசா உதவி செய்ய முன் வந்தது. அதன்படி சேலத்திலிருந்து எழும்பூர் வந்த ரயிலின் 350 கிலோமீட்டர் தூரத்தில் செயற்கைக்கோள் மூலம் புகைப்படங்கள் அனுப்பி வைத்து சிபிசிஐடிக்கு தோள் கொடுத்தது நாசா. அந்த படங்களின் அடிப்படையில் தான் 100க்கும் மேற்பட்ட செல்போன் டவர்களின் அழைப்புகள் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் சிக்கிய க்ளூ தான் சேலம் விழுப்புரம் இடையே ரயில்வே மார்க்கத்திற்கு வந்த மர்ம செல்போன்கள். 2 வருட தேடுதலுக்கு பிறகு மத்திய பிரதேசத்தின் மாவட்டத்தை சேர்ந்த குணா மோகர் சிங் தலைமையிலான கும்பலை சேர்ந்த 7 பேரை சிபிசிஐடி குழு கைது செய்தது. பின்னர் சின்ன சேலம் மற்றும் விருதாச்சலம் ரயில் நிலையங்களுக்கு இடையே ஓடும் ரயிலின் மேற்கூரையில் ஏறி சென்று துளையிட்டு பார்சல் வேனுக்குள் புகுந்து திறந்திருந்த மரப்பெட்டிகளை உடைத்து துணிகளில் பண மூட்டைகளை மடக்கி கடைசியாக மர்ம நபர்கள் கடத்தி சென்றது தெரிய வந்தது. ரயில் திருட்டு, பேங்க் கொள்ளை குறித்து பல தமிழ் சினிமா வந்திருந்தாலும் இந்த சம்பவம் தமிழகத்தில் மறக்க முடியாத ஒன்றுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம AnyNews தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.